Hi viewers, welcome back to channel. இந்த வீடியோல பார்க்க போறது பெஸ்டான டைன் ட்ரீம் ரெஸ்டாரண்ட் இன் சென்னை தான் பார்க்க போறோம். வாங்க வீடியோக்குள்ள போலாம். நான் ஃபர்ஸ்ட் பார்க்க போற வந்து Locofeast ரெஸ்டாரண்ட் சென்னை நுங்கம்பாக்கத்துல இருக்கு. இது ஒரு ட்ரெயின் தீம் ரெஸ்டாரண்ட். இந்தியாவிலேயே ஃபர்ஸ்ட் கிரியேட் பண்ண புல்லட் ட்ரெயின் தீம் ரெஸ்டாரண்ட் வந்து இதுதான். இந்த ரெஸ்டாரண்ட்ல வந்து ஃபுட் சர்வ் பண்ற எல்லாமே பாத்தீங்கன்னா அந்த ட்ரெயினே தானா சர்வ் பண்ணிரும். இது ஒரு பெஸ்டான ஒரு ட்ரெயின் தீம் ரெஸ்டாரண்ட் இன் சென்னை. இந்த ரெஸ்டாரண்ட்ல வந்து வெஜ் அண்ட் நான்வெஜ் ஐட்டம்ஸ் வந்து கிடைக்கும். சூப்ல ஸ்டார்ட் பண்ணி ஸ்டார்டர்ஸ், மெயின் கோர்ஸ், டெசர்ட்ஸ்னு சொல்லிட்டு இங்க வந்து டாப் டு பாட்டம் எல்லாமே இருக்கு. இதோட பிரைஸ் ரேஞ்ச் பாத்தீங்கன்னா ஸ்டார்டிங் பிரைஸே 200+ இருந்தா ஸ்டார்ட் ஆகுது. டேஸ்ட் வைஸ் பாத்தீங்கன்னா ரொம்ப ஆஹா ஓஹோன்னு சொல்ல முடியாது, ஜஸ்ட் ஓகே தான். கிட்ஸ் கூட்டு போங்க, கிட்ஸ் ஜாலி என்ஜாய் பண்ணுவாங்க. டிஃப்ரெண்ட்டாக ட்ரை பண்ணணும்னு நினைக்கிறவங்க வந்து இந்த ட்ரெயின் ட்ரீம் ரெஸ்டாரண்ட்டை கண்டிப்பாக ட்ரை பண்ணலாம். நெக்ஸ்ட் வந்து சென்னை எக்ஸ்பிரஸ் ரயில் ரெஸ்டாரண்ட். இது சென்னை ICF ரயில் மியூசியம்குள்ளே இருக்குது. இந்த ரெஸ்டாரண்ட் வந்து கோவிட்னால க்ளோஸ் பண்ணி வச்சுருந்தாங்க. இப்போ தான் வந்து ரீசெண்டாக ஓப்பன் பண்ணாங்க. போகிறதுக்கு முன்னாடி ஒரு வாட்டி கால் பண்ணி செக் பண்ணிட்டு போகிறது ஒரு பெட்டரான விஷயம். இந்த ரெஸ்டாரண்ட் வந்து 2018 ஸ்டார்ட் பண்ணாங்க. இந்தியாவிலே இதுதான் ரயில் கோச் ரெஸ்டாரண்ட்டு. ரயில் கோச்சியை ஃபுல்லாக எடுத்து கம்ப்ளீட்டாக மாடிஃபை பண்ணி உள்ளே வந்து இன்டீரியர்ஸ் எல்லாமே சூப்பராக செட் பண்ணி பக்காவான லைட்னிங் போட்டு ஒரு சைனீஸ் தீமில் வந்து இருக்கிற சூப்பரான ரெஸ்டாரண்ட்டு. ரெஸ்டாரண்ட்டில் வந்து மோஷன் எஃபெக்ட் வச்சுருக்காங்க. இங்கே வந்து வெஜ் அண்ட் நான்வெஜ் டிஷ்ஷஸ் வந்து சூப்பராக கிடைக்கும். சிக்கன் செட்நாடு, கோழி வறுத்த கறி, மட்டன் சிக்கன் மசாலா, மட்டன் வறுவல், பரோட்டா வெரைட்டிஸு, நான் வெரைட்டிஸ் சொல்லி இங்கே மெனு எல்லாமே பார்த்தீங்கன்னா ஃபுல்லாக இருக்குது. டிஃப்ரெண்ட்டாக ட்ரை பண்ணணும்னு நினைக்கிறவங்க இங்கே கண்டிப்பாக போய் ட்ரை பண்ணலாம். நம்ம லாஸ்ட்டாக பார்க்க போகிற பார்த்தீங்கன்னா சேலம் RR உணவகம் தான் பார்க்க போகிறோம். சென்னையில் நிறைய பிரான்ச்சஸ் இருந்தால் கூட இப்போ நம்ம பார்க்க போகிறது அண்ணா நகர் பிரான்ச்சு. ஏன்னா அங்கே தான் அந்த ரயில்வே ஸ்டேஷன் தீம் வந்து பண்ணி வச்சுருக்காங்க. பார்க்கவே ரொம்ப சூப்பராக இருக்குது. இந்த ரெஸ்டாரண்ட்டோட ஆம்பியன்ஸ் பற்றி சொல்லணும்னா இந்த ரயில்வே ஸ்டேஷன் தீமில் சூப்பராக செட் பண்ணி வச்சுருக்காங்க. உள்ள ஸ்டேஷனோட பிளாட்ஃபார்மாக இருக்கட்டும், ட்ரெயினாக இருக்கட்டும், கோச்சில் உட்காந்து சாப்பிட்ற ஃபீலை வந்து சூப்பராக கொண்டு வந்திருக்காங்க. இங்கே பேசிக்காக வந்து அந்த ஸ்டேஷனையே ரீக்ரியேட் பண்ணி வச்சுருக்காங்க. இங்கே ஆல்மோஸ்ட் சேலம் RR ரெஸ்டாரண்ட்டில் என்னென்ன கிடைக்குமோ அங்கே அது எல்லா டிஷ்ஷுமே இங்கேயும் கிடைக்கும். பட் இது ஒரு ரயில்வே தீம் ரெஸ்டாரண்ட். ப்ரைஸ் என்னன்னு பார்த்தீங்கன்னா இது கிட்டத்தட்ட மாடரேட் ப்ரைஸ் தான். ரொம்ப கூடவும் இல்லை, ரொம்ப கம்மியும் இல்லை. இந்த ரெஸ்டாரண்ட்டுக்கு நீங்கள் ஏற்கனவே போய் எக்ஸ்பீரியன்ஸ் இருந்துச்சுன்னா கமெண்ட்ஸில் போடுங்க. தேங்க்யூ ஃப்ரெண்ட்ஸ் ஃபார் வாட்சிங் த வீடியோ. வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.